ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானம் உங்கள் அனைவரும் உண்டாட்டும். போல நினைத்தும் இறைவன் ஒருவருக்கு ஆரோக்கியமான வாழ்வை நம் அனைவருக்கும் தர இறைவனை வேண்டி இந்த வீடியோவில் விக்கல், வாந்தி, குமட்டல், இதே சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் பயன்படக்கூடிய ஒரே ஒரு அக்குபஞ்சர் புள்ளியை நம்ம சொல்ல போகிறோம். அந்த ஒரு அக்குபஞ்சர் புள்ளியில் நம்ம சிகிச்சை பண்ணும்போது இந்த பிரச்சனைகள்லாம் உங்களை நீங்கும். அதற்கு முன்னால் விக்கல் ஏன் வருகிறது என்பதை கொடுத்து பார்ப்போம். கைகப்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய விக்கல் இதெல்லாம் ஏற்படுது அப்படின்னு சொன்னால், நம்ம சுவாசிக்கக்கூடிய காற்று மூக்கில் வழியாக, நேசல் கவிட்டு வழியாக, மூக்கில் வழியாக உள்ளே போய் நம்முடைய தொண்டைக்குழி வழியாக, நம்முடைய நுரையீரல் கூடிய அந்த குழாய்கள் இருக்க சுவாச குழாய் வழியாக குரல் நாள்னு சொல்லுவாங்க, வேக்கல் கார்டு சொல்லுவாங்க, அது வழியாக உள்ள நுழைஞ்சால் நுரையீரல் அடையுது. அப்போ நம்ம நுரையீரல் சுருங்கி விரியும் போது நம்ம மார்பகத்தையும் நம்மளுடைய வயிற்றுப்பகுதியும் பிடிக்கக்கூடிய உதரவிதானம்னு ஒரு சவ்வு இருக்கும், அதுக்கு டயப்ராம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அந்த உதரவிதானம் நம்முடைய நுரையீரல் சுருங்கி விடுவதற்கு ஏற்ப அதுவும் என்ன செய்யணும், சுருங்கி விரியணும். இந்த உதரவிதானத்துடைய இயக்கத்தை கண்ட்ரோல் பண்ணுவது யாருன்னு சொன்னால், மூளையிலிருந்து ஒரு மூளையினுடைய பிரானிக் நெர்வு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நரம்புடைய இயக்கத்தை பொறுத்து தான், அந்த நரம்புடைய தூண்டுதலை பொறுத்து அந்த டயப்ராம் என்ன செய்யும், அந்த உதரவிதானம் விரிஞ்சு சுருங்கும். அப்போ நம்ம சுவாசிக்கிற காற்று உள்ளே போய் வெளியே வரும்போது அந்த குரல் நாள் என்ன செய்யணும், விரியணும், அது விருங்கி சுருங்கணும். சில சமயத்தில் அது விரியாமல் சுருங்கிடும். அப்புறம் நம்முடைய ஏர் என்ன செய்யும், அந்த குரல் நாளுக்குள்ள அந்த வேக்கல் காட்டுக்குள்ளே அடைப்பு ஏற்படும். அப்போ தான் நம்மளுக்கு விக்கல் ஏற்படும். இது எப்போ ஏற்படும் சொன்னால், அந்த பிரானிக் நெர்வுடைய எரிச்சல்னால என்ன செய்யும், ஒரு சில சமயத்தில் நம்ம உதரவிதானம் அதை கண்ட்ரோல் இழந்து தன்னிச்சையாக என்ன செய்யும், விரிஞ்சு சுருங்க ஆரம்பிக்கும். அப்போ நம்ம சுவாசத்துக்கு ஏற்ப நுரையீரல் விரிஞ்சு சுருங்கத்துக்கு ஏற்ப அது விரிஞ்சு சுருங்காதனால அந்த ஏர் என்ன செய்யும், இந்த குரல் நாளில் அடைப்பு ஏற்படுத்தி அதனால் என்ன செய்யுது, நம்மளுக்கு விக்கல் ஏற்படுது. இந்த விக்கலை சரிப்படுத்துறதுக்கு இயற்கையான சில வழிகள், மூச்சை நல்லா ஆழமாக இழுத்து ஒரு 20 செகண்ட் அடக்கி வச்சுட்டு அப்புறம் மூச்சை வெளியே மெதுவாக விட்டோம்னு சொன்னால் விக்கல் நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் தண்ணீர் சிப் பண்ணி மெதுவாக குடிச்சோன்னு சொன்னாலே நிறைய பேருக்கு விக்கல் நின்றுடும். அதுக்கடுத்து இந்த அதிர்ச்சி விட்ட பயமுறுத்துற அவங்களுடைய அதிர்ச்சியான ஒரு செய்திகளை சொல்லும்போது அவங்களுக்கு விக்கல் நின்று சொல்லுவாங்க. அது விக்கல் நிற்கும். ஆனால் இதே பலகீனமாக உள்ளவங்களுக்கு இதே மாதிரி அதிர்ச்சியான விஷயங்கள் சொல்லும்போது அது வேறு ஏதாவது பாதிப்பில் ஏற்படுத்தக்கூடாது. அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரிங்களா? அதுக்கடுத்து ஒரு ஸ்பூன் சர்க்கரையை வாயில் வச்சு மெதுவாக அந்த சர்க்கரை கதறி மெதுவாக இது பண்ணி சொன்னால் அது என்ன செய்யும், ஒரு விக்கலை நிப்பாட்டும். ஆனால் சர்க்கரை நோயாளிகள் இந்த சர்க்கரையை பயன்படுத்தக்கூடாது, அது தெரிஞ்சுக்கிடுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, இந்த வாந்தி உணர்வு, கொமட்டல், அதாவது கொமட்டலுக்கு வாந்திக்கு என்ன வித்தியாசம், வாந்திங்கும்போது உள்ளேருந்து என்ன செய்யும், தண்ணியில் நம்ம சாப்பிட்ட உணவுகளை பிடிக்காம வெளியே வரும், அதுதான் வாந்தின்னு சொல்கிறது. கொமட்டலுங்கிறது என்ன சொன்னால், வாந்தி வருவது போல் ஒரு உணர்வு இருக்கும், ஆனால் என்ன செய்யாது, வாந்தி வராது. அந்த வாந்தி உண்டான சிம்டம்ஸ் எல்லாமே கத்துவாங்க, எல்லாம் செய்வாங்க, ஆனால் உள்ளேருந்து என்ன செய்யாது, எதுவுமே வராது. வாமிட்டிங் சென்சஸ் சொல்லுவாங்க, அதாவது நியூஷியான்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். இது அதுக்கடுத்து இதயத்தில் சீரற்ற பிராடிகார்டியா இதே மாதிரி என்ன சொல்லுவாங்க, அதாவது இதயத்துக்கு போகக்கூடிய இரத்த ஓட்டம் குறைவாக போவது, இதயம் மெதுவாக துடிப்பது, முறையற்ற இதய துடிப்பு, அப்புறம் தூக்கமின்மை, மன அழுத்தம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இந்த விக்கல், வாந்தி உணர்வு, இந்த பஸ்ஸில் போகும்போது சில பேருக்கு என்ன செய்யும், இந்த வாந்தி உணர்வு ஏற்படும். இதெல்லாம் இந்த டயப்ராம், அந்த சுவாச தடைகள் சீராக இல்லாத போதும் மனசுங்கக்கூடிய அந்த இதயத்தில் ஏற்படக்கூடிய ஒரு சில அசௌரியங்களும் என்ன செய்யும், இதே மாதிரி வாந்தி உணர்வு ஏற்படுத்தும். இது விக்கல், வாந்தி, இந்த இதய சம்மந்தப்பட்ட, அதாவது இதயம் வேகமாக துடிக்கிறது, மெதுவாக துடிக்கிறது, விட்டு விட்டு துடிக்கிறது, போதிய ரத்த அழுத்தம் கிடைக்காமல் இருப்பது, மன அமைதி இல்லாமல் இருப்பது, இது நெஞ்சு சம்மந்தப்பட்ட, மார்பக சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளையும், நெஞ்சில் இருக்கும், நெஞ்சில் ஏற்படக்கூடிய ஆஞ்சினோ பெக்டோரிஸ் சொல்லக்கூடிய நெஞ்சு வலி, இது எல்லாத்தையுமே என்ன செய்யும், சரிப்படுத்தக்கூடிய ஒரு அக்குபஞ்சர் புள்ளி இருக்குது. அந்த புள்ளி என்னென்னு பேர் சொன்னால் பெரிகார்டியம் 6ன்னு சொல்லுவோம். அந்த புள்ளி எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால், உங்களுடைய மணிக்கட்டு ரேகை இருக்கு இல்லையா, அந்த மணிக்கட்டு ரேகையிலேருந்து 2 சுண்ணளவு, அதாவது உங்களுடைய ஆள்காட்டி விரலில் 2வது ரேகளவு, இந்த மணிக்கட்டு ரேகையிலேருந்து 2 ரேகளும் வளர்ந்து அந்த 2 நடுவில் 2 நரம்புகள் இருக்கும். அந்த நரம்புகளுக்கு நடுவில் என்ன செய்யணும், ஒரு 2 நிமிஷம் நீங்கள் விரல்களால் அழுத்தம் கொடுக்கணும். அதாவது அழுத்தும் போது மூச்சை உள்ளெடுக்கணும், விடும்போது மூச்சு வெளியே விடணும். அதாவது ப்ரெஸ் ரிலீஸ் மெத்தடில் ஒரு 2 நிமிஷம் நீங்கள் ப்ரெஸ் பண்ணி சொன்னால் 2 கையிலையும் அழுத்தலாம், ஏதாவது ஒரு கையில் அழுத்தினாலும் போதும். இப்படி பண்ணும்போது இந்த வாந்தி, விக்கல், வாந்தி உணர்வு, கொமட்டல், நெஞ்சில் ஒரு இறுக்கமான ஒரு தன்மை, நெஞ்சு வலி, மன அமைதியின்மை, தூக்கமின்மை, இதே மாதிரி பிரச்சனைகள் உங்களுக்கு குணமாகும். இந்த புள்ளியை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.